ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல். நாங்கள் கமல் கைஸ். இன்றைக்கான வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து நம்மளோட தொழில் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ஒரு வீக் சிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது காரணம் என்னென்னா, அது வந்து அதோட அம்மா அப்பா அதோட பேரண்ட் ரெண்டுமே அதுக்கு வந்து ஊட்டலை. அதனால் நம்ம எடுத்து வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகே, அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நான் நேற்று வந்து வீடியோ போடல. காரணம் என்னென்னா, இந்த வாரம் ஒரு அப்டேட் நடக்கலை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கைஸ், இப்போ வந்து இந்த சிக்கு தான் நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்தது. டான் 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 அப்படின்ட்டு இருக்குல்ல. ஓகே, இந்த சிக்கு தான் நம்ம வந்து கொண்டுட்டு வந்தது. ரொம்ப அழகாகவே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்ச. இது வந்து ஹேண்ட் ட்ரெயினே பண்ணலாம், நம்ம எங்கே போனாலும் பின்னாடியே வர வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆசையில் கொண்டுட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடிக்கடி அப்டேட் பண்ணிடுவேன், உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். ஓகே, இது வந்து திருப்பி வச்சுட்டு, இந்த பெட்டியை வந்து திருப்பி உள்ளே வச்சுட்டு உங்களுக்கு இந்த இது வந்து எடுத்து அதில் நிப்பாட்டி காட்டுறேன். இங்கே வரேன் கைஸ். இப்போ வந்து அதை வந்து பிடிச்சிட்டு வந்து பிடிக்கலாம், சும்மா நிற்கும். அது வந்து சிக்கு தானே, அதனால் எல்லாமே சும்மா நிற்கும். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த சிக்கு வந்து இதை வந்து ஹேண்ட் ட்ரெயினே பண்ணி வளர்க்கலாம். இதை வந்து நம்ம கையிலே வச்சுக்கலாம், கூப்பிட்டா வர்ற மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் நிறையா யோசிச்சு வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அந்த மாதிரி வருதா இல்லை வேறு எங்கேயும் போயிடுதா அப்படின்னு தெரியல. இங்கே பாருங்கள், நல்லா கொத்து வாங்கிடுச்சு அவங்க அம்மாட்ட. இதுவும் அந்த இடத்துலையும் இந்த கழுத்துக்கிட்டேயும் நல்லா கொத்து வாங்கிடுச்சுருங்க. உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். கொத்து வாங்கிடுச்சு. இது வந்து எப்படி ஆச்சுன்னு தெரியுமா? இது வந்து எப்படி ஆச்சுன்னா, இது வந்து 3 நாளாகவே கூண்டை விட்டு வெளியே வேறு கூண்டுக்கு போயிடுச்சு போருக்கு. வேறு கூண்டுலேருந்து கொத்து வாங்கிட்டே கிடந்துச்சு. அப்புறம் எடுத்து நான் அதோட கூண்டில் விட்டால் அவங்க பேரண்ட்டை அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, கொத்த ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் இதை நம்ம வந்து ஒன்றுமே பண்ணலை. அப்படியே நான் வந்து எடுத்து நேற்று ஃபீட் பண்ணேன். இன்றைக்கி வந்து வீடியோ போடுறேன். நேற்று வீடியோ போடாததுக்கு காரணம் இதுதான். காரணம் இது இல்லை. வீடியோ போடாத காரணம் என்னென்னா, இந்த வாட்டி ஒரு அப்டேட் நடக்கலை. ஏன்னா இந்த மாதிரி சிக்ஸு தான் இந்த வாட்டி நல்லா வளர்ந்துருக்குது, சூப்பர் க்ரோத் இருக்குது. அதை போட்டால் அவங்களுக்கு ஒரு போரிங் ஆயிரும்ல. நான் வந்து நல்ல கண்டென்ட்டாக கொடுக்கலான்னு பார்த்துட்ருக்கேன். நல்ல கண்டென்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். நாளைக்கு வந்து கேஜி வீடியோன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். இதுக்கு வந்து நான் வந்து தண்ணி குடிக்கல, இது வந்து எடுத்தது. இது வந்து நல்லா இப்படி கொடுத்து நம்ம வந்து கையை இப்படி வச்சிட்டோம்னா, கொடுத்து பழகிட்டோம்னா நல்லா தண்ணி குடிச்சு பழகுது. இந்த மாதிரி பழகிடுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். சிரஞ்சில் கொடுத்தீங்கன்னா அவ்வளோவா குடிக்காது. இப்படி குடிக்கிறது வந்து தானாக எடுக்கிறது வந்து நல்லா நிறையா ஃபுட்டு எடுக்க ஆரம்பிக்கும். ஃபுட்டு வந்து இன்னும் வந்து எடுக்க ஆரம்பிக்கல. எடுத்துச்சுன்னா நம்ம வந்து தரையில் போட்டு அதை வந்து ஃபுட்டு எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போயே நான் கொண்டாந்து விட்டது வந்து வீட்டிலேருந்து பெட்டிக்குள்ளேருந்து வெளியே போயிட்டு எப்படியோ பக்கத்து வீட்டில் வந்து நின்றுக்கு இருந்துச்சு. நான் காரணம்னு தேடிக்கிட்டு இருந்தேன், வந்துச்சு. இது வந்து தண்ணி கொடுத்துட்டு ஏரெல்லாம் வச்சதுக்கப்புறம் எடுத்த கிளிப்பு. இப்போ ஃபஸ்ட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சேஞ்சஸ் எவ்வளோ சாப்பிட்ருக்கு அப்படின்ட்டு. இந்த வயிறை பற்றி தொட்டு காட்டுறேன் பாருங்கள், அப்படி நல்லா இருக்குது. ஓகே, இதை தான் இந்த வீடியோ சொல்லலான்னு நினச்சேன். இந்த சிக்கை பார்க்கல எனக்கு பாவமாக இருக்குங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. இந்த சிக்கு வந்து கொஞ்சம் பெருசானானே சேல்ஸ் பண்ண வேணான்னு இருக்கேன். வந்து அழகாக இருக்குது, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது இந்த சிக்கு. இந்த மாதிரி சிக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா சைஸ் வரணும்னா அதுக்கு என்ன மாதிரி வீடியோ போடணும்னு எனக்கு ஒரு இது யோசிச்சு வச்சுருக்கேன். போடலாமா வேணாமா கீழே சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னாலும் கீழே சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்கனாலும் டன்னுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி நினைக்கிறேன். ஓகே, யாருக்கெல்லாம் இந்த சிக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸ் சும்மா தாங்க இருக்குது, நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் அவங்களோட இதெல்லாம், அதாவது சேனலோட லிங்க்கெல்லாம் அனுப்புகிறீங்க. அந்த மாதிரிலாம் அனுப்பாதீங்க. நான் வந்து அவ்வளோ பெரிய சேனல்லாம் இல்லை. ஒரு 2-3 பேர் அனுப்பிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். எல்லா சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். என் பெட்ரோல் சேனல் எந்த சேனலாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். டாடா, சி யூ அகைன்.